பக்கம். அண்ணே, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்தேன். இப்படி பேசுற? என் வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற பேச்சுக்கே இடமில்ல. இதுல சந்தோஷம் இனி இந்த உலகத்துல கனவு கூட என் சந்தோஷமே இல்லை. இனிமே நான் கல்லறைக்கு போனாதான் உண்டு. என்ன கண்ணா இப்படியெல்லாம் பேசுற? மகா என் தங்கச்சி உங்களை பார்த்து பேசிட்டு வர சொல்லியிருக்கா. அப்படியா? என்கிட்ட பேசிட்டு வர சொன்னாளா? மகா திருப்பி வந்தா நீங்க ஏத்துவீங்களா? நில்லுங்க. நான் என்ன சொன்னீங்க? நான் என் மகாவை மட்டும்தான் விரும்பினேன். அதுவும் மகா மனசை மட்டும்தான் விரும்பினேன். அவ உடம்பு இல்ல. அப்படின்னா நாளைக்கே தாலியோட கோயில காத்திருங்கண்ணே. உங்களுக்காக மகா வருவா. அப்படின்னா அந்த அரசன் என்னாச்சு? அந்த அரசனுக்கு நான் நாளையோட ஒரு முடிவு கட்டுறேன். நான் சரிண்ணே, நாளைக்கே நம்ம கோயில மீட் பண்ணுவோம்.